ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கேஎம் வாரியர்ஸ். இன்றைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கும் ஒரு 2.1 தான் பார்க்க போகிறோம். ஆனால் ஃபுல் பேக்கேஜோடு பார்க்க போகிறோம். சரி வாங்க, என்னென்ன நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். 4 leg எல்இடி ஸ்விட்ச் ஒன்று பவர் ஆன் ஆஃப்க்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மல்டி கலர் எல்இடி யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது அஸ்யூஷுவல், எல்லாமே அஸ்யூஷுவல் எல்லாம் தெரிஞ்சது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா யூஎஸ்பி போர்டு. இந்த டைம் பார்த்திங்கன்னா பகாரியை யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது செலக்டர் சுவிட்ச் பார்த்திங்கன்னா டேகல் சுவிட்ச் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். டேகல் சுவிட்ச் பண்ணிக்கிறோம். சரி, இன்டீரியரில் நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது STK4141 சானியோ டேப்பில் ஐசி யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா LPT என்டர்பிரைசஸில் HD ட்ரான்ஸ்ஃபார்மர் 5 amps 24024, 2 amps 12012, 2 amps 012 volt. இதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது ரெட்டிஃபையர் பார்த்திங்கன்னா இது நம்ம யூஸ் பண்ண கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா 50 volt 4700 mAh 2 கெப்பாசிட்டர் 24024க்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா 6 amps டயோடு 4 யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது 12012க்கான டேப்பிங்க்கு 1 amps டயோடு 2 யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது 4700 mAh 25 volt கெப்பாசிட்டர் ஒன்று போட்டிருக்கோம். அடுத்தது யூஎஸ்பிக்காக 5 volt ரெகுலேட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஃபேனுக்கு பார்த்திங்கன்னா 012 வந்து இங்கே போட்ட கனெக்ட் பண்ணணும். 012 அதுக்கும் பார்த்திங்கன்னா 4700 mAh ஒரு கெப்பாசிட்டர் 1 amps டயோடு 4 யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து எப்பயும் போல் இது அந்த சபரியோட போர்டு. அது வாங்க ஸ்பீக்கரை பார்க்கலாம். ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா போல்டான் யூஸ் பண்ணியிருக்கோம். போல்டானில் 8 inch யூஸ் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் பார்த்திங்கன்னா லேட் ஒர்க் பாக்ஸு. டியூட்டர் பார்த்திங்கன்னா மெல்லினம் டியூட்டர். 2 8 inch யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா 10 inch சப்போர்ட் பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது, பாக்ஸ் அங்கே இருக்குது. பார்த்திங்கன்னா 10 inch ஊஃப் இருக்குது. பார்த்திங்கன்னா 10 inch ஊஃப் இருக்குது. இதுக்கான கிரில்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா ஒரு ஆப் பார்த்திங்கன்னா ஆனில் தான் இருக்குது. ஸ்பீக்கரில் ஹம்மிங்கிறது கொஞ்சம் கூட ஆகும். ஃபேனோட நாய்ஸ் தான் வந்துட்டுருக்கு. இன்னும் கூலிங் ஃபேன் ரன்னிங் ஆகிட்டுருக்கு. அதோட நாய்ஸ் தான் வந்து கேட்கும். மற்றபடி ஸ்பீக்கரில் எந்த ஹம்மிங்கும் கிடையாது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஆம்ப் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறவங்க நமக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் நீங்கள் கொடுக்கலாம். கொரியரும் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வாங்க நம்ம இதோட ஆடியோ டெஸ்ட் பார்க்கலாம். பத்தியமா நின்ன வாலிபோ உன்னை பார்த்து தாவிடுதே. பத்திரமா வச்ச மாண்டவம் தோளாங்கி தூவிடுதே. எந்த நேரம் செஞ்ச ஓவியம் நிழல் கூட ரொம்ப நேரம் நம்ம இதை ப்ளே பண்ண முடியாது. அப்படி ப்ளே பண்ணோம்னா கார்பரேட் கொடுத்துருவாங்க. அதனால் கேப்பிட்டு ப்ளே பண்ணுறோம். பத்து விரல் பொட்ட காட்டுக்குள் பூக்கோலம் பூசிடுதே. கண்ண குடியோட தான் என்ன விதை போட்டுட்டா. எட்டுக்கரையா
திருப்பி ப்ளே பண்ணி பார்க்கலாம். போதையில்